ஹலோ வெல்கம் பேக் டு மை இன்ஃபோ. நாம் இன்றைக்கி என்ன விலாக் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, மெக்டானல்ட்ஸ்க்கு போயிட்டு அங்கே இருக்கிற ஃபுட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு அப்படின்ட்டு ஒரு ரிவ்யூ தான் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் நம்மளுடைய வீடியோ பார்க்காம இருந்தீங்கனாலும் சரி, நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. தெருக்கி விடுவோமா? ஸோ காய்ஸ், இது வரைக்கும் மெக்டானல்ட்ஸ்க்கு போய் சாப்பிட்ற எல்லாருமே ஒரு பைக் எடுத்து போயிட்டுருப்பாங்க, இல்லை கார் எடுத்து போய் எதுவுமே சாப்பிட்ருப்பாங்க, லக்ஸுரியான ஒரு ரெஸ்டாரண்ட்ன்றதுனால. பட் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்மளுடைய சைக்கிள் எடுத்துகிட்டு தான் போக போகிறேன். ஸோ பார்க்கறதுக்கு அட்டகாசமாக இருக்கிற நம்ம சைக்கிளை நம்ம எடுத்துகிட்டு வேகமாக அந்த இருக்கிற ஓஎம்ஆர் ரோட்டில் நம்ம மெரிச்சிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டே இருந்தால் நான் ரைட் சைடில் தான் மெக்டானல்ட்ஸ் வரும். நானும் பார்த்துட்ருக்கேன். அந்த தூரமாக உங்களுக்கு தெரியுதுங்களா, மெக்டானல்ட்ஸ் போட்டிருக்கு பாருங்கள். ஸோ காய்ஸ், நம்ம வந்து ரீச் ஆகிட்ட கிட்ட ஓகே. போனதுமே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட வேண்டியது, அப்புறம் வீடியோ எடுக்க வேண்டியது, அதுதான் நம்மளுடைய பர்பஸ்ஸு. ஸோ நான் இங்கே வந்துட்டேன். கீழே பாருங்கள், அந்த பொம்மை இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் மெக்டானல்ட்ஸ். எல்லா மெக்டானல்ட்ஸ்லையும் இதுமாதிரி பொம்மை வச்சுருப்பாங்க. உள்ளே போய் பார்த்தாங்க, செம்ம ஃபேண்டஸியாக அந்த லுக்கு அங்கே வச்சுட்டு செம்மையாக இருந்துச்சு. ஸோ ஃபுட்டு ஆர்டர் பண்ணிவிட்டேன். ஆர்டர் பண்ணி அந்த ஃபுட்டு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நான் ஆர்டர் பண்ணது வந்து 3 பீஸு லெக் பீஸு, அப்புறம் வந்து ஒரு ஜூஸு, அப்புறம் சின்ன பர்கர் மாதிரி, அப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு. ஸோ 3மே இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். என்கிட்ட வந்து மைக் இல்லாதனால என்னால் வந்து அதே இடத்துல பேச முடியல. ஸோ அதனால நான் பேக்ரவுண்டில் பேசிகிட்ருக்கேன். ஸோ எல்லாமே செம்மையாக இருந்தது. நீங்களே பாருங்கள், இருந்த பசிக்கு நான் சாப்பிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுட்டுலாம் கூட சூப்பராக இருந்தது. கேஎஃப்சி கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பரவாயில்ல தான் சொல்ல முடியும். ஏன்னா கேஎஃப்சி அளவுக்கு இதெல்லாம் வரல, ஓகே அப்படின்னு தான் சொல்ல முடியும். தவிர்த்து கேஎஃப்சி மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஸோ நான் இங்கே டேஸ்ட் பண்ண வரைக்கும் 3 லெக் பீஸும் சரி, தென் ஜூஸும் சரி, தென் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் சரி, அப்புறம் அந்த பர்கரும் சரி சூப்பராக இருந்தது. ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. இருக்கிற பசிக்கு மட்டும் இல்லாமல் எல்லாமே எப்படி இருக்குது, அப்புறம் அங்கே வரவங்களாம் எப்படி இருந்தாங்க, பட் தென் அந்த இடத்த கடை எப்படி இருக்குது, சரி எல்லாமே சூப்பராக இருந்தது. லக்ஸுரியான ஒரு ஹோட்டல்னு சொல்ல முடியாது, ஒரு ரெசார்ட். இந்த நல்ல ஷாப்பாக இருந்தது. நீங்கள் போனால் ஆக்சுவலி இருக்கிற காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட ஒரு 500 ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ரோட் கடையில் 200 ரூபா கொடுத்து பிரியாணி சாப்பிட்டு, ஒரு 100 ரூபா கொடுத்து ஜூஸ் குடிச்சிட்டு 300 ரூபாயிலே முடிச்சுட்டு போயிடலாம். இன்னும் கம்மியாக கூட 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டு ஒரு 30 ரூபா ஜூஸ் குடிச்சிட்டு முடிச்சுட்டு போயிடலாம். எப்போனா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கடையில் போய் சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு எண்ணமாக இருந்துச்சுன்னா மட்டும் போய் சாப்பிடுங்க. பட் மற்றபடி போயிட்டு நீங்கள் சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. தென் காசு அதிகமாக இருக்கிறவங்க தான் போய் அங்கே சாப்பிடுவாங்க. இப்போ காசு கம்மியாக இருக்கிறவங்க போய் சாப்பிட்றது இல்லைன்ற ஒரு எண்ணத்துக்காக தான் போய் நானும் போய் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ ஓகே, நல்லா தான் இருந்தது. ஓகே, ஏன்னா அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு ஏற்ற காசு கொடுக்கணும், இந்த கடைக்கான வாடகை கொடுக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ மற்றபடிலாம் ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். எந்த சவுண்ட்ஸும் உள்ளே வராது. ஃபுல்லாக கிளாஸ் போட்டு அடிச்சிருப்பாங்க. ஸோ அதனாலே வந்து மோர் தென் பீப்புள்ஸ், கொஞ்சம் ரிச்சடாக இருக்கிற பீப்புள்ஸ் வந்து உள்ளே போயிட்டு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ஏதுவாக இருக்குது. மற்றபடிலாம் வந்துட்டு ரொம்ப பெருசாலாம் ஒன்றுங்கெல்லாம் கிடையாது. ஓகே, கேஎஃப்சி தென் மெக்டானல்ட்ஸ் இதெல்லாம் ரெண்டுமே சேம் தான். இங்கே என்ன வைக்கிறாங்களோ சேம் இங்கே தான். அதே பர்கர், அதே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, ஜூஸு, தென் வந்து சிக்கன் ஐட்டம்ஸில் இந்த ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஏற்ற மாதிரி காம்போ ப்ரைஸு, ஸோ இதெல்லாமே கொஞ்சம் சேம். உங்கள்கிட்ட 500 இருந்துச்சுன்னா மறக்காமல் மெக்டானல்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள்.